நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் கனமழை தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 3 நாட்களுக்கு சூறாவளி காற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் எங்ககிட்ட இருந்து வரக்கூடிய அனைத்து பயனுள்ள தகவல்களும் உங்களை கரெக்ட் டைம்க்கு ரீச் ஆகும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ தமிழகத்தில் ஒரு சில வாரங்களாகவே பார்த்தீங்கன்னா கனமழை பெஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. அதுவும் கடைசி ஒரு வாரமாக ரொம்பவே கனமழை பெஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. நிறைய இடத்துல இடியுடன் கூடிய மழையும் பெஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ சென்னை வானிலை ஆய்வு மையம் நிறைய மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட் போன்ற எச்சரிக்கைகள் விடுத்துக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லட்சத்தீவு மற்றும் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியும் தென் தமிழகத்தை ஒட்டி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியும் நிலவுகிறது. இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்கள் சேலம், நாமக்கல், ஈரோடு, கரூர், திருச்சி, கோவை, நீலகிரி மற்றும் காரைக்காலில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் சென்னையை பொறுத்தவரை நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 3 நாட்களுக்கு கேரள கடலோர பகுதிகள், லட்சத்தீவு, தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் சூறாவளி வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஸோ வரக்கூடிய 3 நாட்களுக்கு சூறாவளி காற்று வீசும், இடியுடன் கூடிய கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே சேஃப்டியா இருந்துக்கோங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல பயனுள்ள தகவல்கள் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.